எதை நீ வரும்போது எடுத்துன்னு வந்தியோ போகும்போது எதுவும் எடுத்துன்னு போக போறதில்ல. இதான் உண்மை. வரும்போது எல்லாம் எடுத்துட்டு வந்தோம், போகும்போது எல்லாம் கொண்டு போக போறோம். ஒன்றும் இல்லை. இறப்பு பிறப்பு நடுவுல கொஞ்சம் கேப். அந்த கேப்ல சந்தோஷமா இருங்க, அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பாருங்க. சரியா? இதுல என்ன நீ பெரியார் நான் பெரியார் இல்லை. சின்னத்திரையோட பிரபல நகைச்சுவை நடிகரான வடிவேல் பாலாஜி நேத்து உடல்நிலை சரியில்லாம இறந்திருக்காங்க. அண்ட் அவங்களுடைய இந்த திடீர் மரணம் எல்லோருக்குமே ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். அண்ட் அவங்களுடைய இறப்புக்கு பல செலிபிரிட்டிஸும் அவங்களோட இரங்கல்களை வந்து தெரிவிச்சிட்டு வராங்க. அண்ட் அந்த வகையில ஆக்டர் சிவகார்த்திகேயன் வடிவேலு பாலாஜி அவங்களுடைய 2 குழந்தைகளோட படிப்பு செலவை ஏத்துக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆக்டர் விஜய் சேதுபதியும் வடிவேல் பாலாஜி அவங்களோட இறுதி சடங்குல வந்து பங்கேற்றுக்கிட்டு ஃபினான்ஷியலா அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அண்ட் விஜய் டிவி புகழ் ரொம்பவே எமோஷ்னலா ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாமா எங்கே போனாலும் கால் பண்ணி சொல்லுவியே, இப்போ என்னை விட்டுட்டு ஒரேடியாக போயிட்டியே சொல்லாம இனி யாரு இருக்கா எனக்கு சப்போர்ட் பண்ண லைஃப்ல, நான் நல்லா வரணும்னு நினைச்சியே நான் வரதை பார்க்காமலே போயிட்டியே மாமா, லவ் யூ மாமா அப்படின்னு சொல்லி வந்து ரொம்பவே எமோஷ்னலாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆக்டர் தீனாவும், என்னை தட்டி கொடுத்த முதல் கை நீ, என்னை பேச வைத்த என் குருவும் நீ, அன்பை அள்ளி கொடுத்த என் அண்ணன் நீ, அயராது உழைக்கும் ஒரு சிறந்த கலைஞன் நீ, எங்களுக்கு நீ மறுபடியும் வேண்டும், எழுந்து வா, இல்லை என்றால் பிறந்து வா, முதல் தடவை எங்களை கஷ்டப்படுத்திட்டியே அண்ணா அப்படின்னு சொல்லி வந்து ரொம்பவே எமோஷ்னலாக வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னப்பா பிரச்சனை? ஏப்பா ஒன்னதாப்பா கேக்குறேன், அங்க என்ன பாக்குற, என்ன பிரச்சனை? இல்ல மேடம், இதுல யாரு பிரியங்கா யாரு ராமரு அது சொல்லுங்க முதல்ல. ஏமா அப்பவே சொன்னேன் என் பக்கத்துல உட்காராதன்னு. அவன் என்ன பத்தி என்ன நினைச்சிருந்தாலும் பரவாயில்ல, என்ன போய் பிரியங்கான்னு நினைச்சிட்டானே. போமா எந்திரிச்சு போமா, நீ